Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா R15S ஃப்ரண்ட் டயர் வந்து நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக பைக்கோட வந்தது வந்து MRF வந்து 80/90 R17 டயரு. ஸோ அது வந்து அரௌண்ட் 38,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகிடுச்சு. ஸோ வி suggested and we chose the CEAT டயர். ஸோ அது வந்து என்ன சைஸ் போட்டிருக்கோன்னா 80/100 போட்டிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக வண்டியோட வந்து MRF டயர் வந்து 80/90, பட் நாங்கள் வந்து 80/100 போட்டிருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் லைஃப் வந்து நல்லாயிருக்கு. CEAT பர்ஃபார்மன்ஸ் வைஸும் நல்லாயிருக்கு MRF கம்பேர் பண்ணும்போது. ஸோ ப்ரைஸ் வைஸ் வந்து MRF வந்து காஸ்ட் அரவுண்ட் 1800 ஃப்ரண்ட் டயர். இது வந்து CEAT வந்து காஸ்ட் அரவுண்ட் 1600. ஸோ ப்ரைஸ் வைஸ் கம்மி, பட் ஆனால் லைஃப் வந்து CEAT நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸ் வைஸும் நல்லாயிருக்கு கம்பேர் பண்ணும்போது, MRF கம்பேர் பண்ணும்போது. ஸோ வி ஆல்ரெடி ஹேவிங் அனதர் பைக் ஃபேஸர் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அது வந்து அதில் வந்து நாங்கள் MRF யூஸ் பண்ணோம், பட் அந்தளவுக்கு லைஃப் இல்லை. ஸோ CEAT அதில் யூஸ் பண்ணி பார்த்தோம். ஸோ ரியர் டயர் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம். ஸோ பெட்டர் வந்து லைஃப் வருது. ப்ரைஸ் வைஸும் வந்து 400 rupees வந்து கம்மி ரியர் டயரு. ஃப்ரண்ட் டயர் வந்து 300 rupees வந்து லெஸ் MRF விட CEAT வந்து. ஸோ ஐ வுட் சஜஸ்ட் CEAT டயர் வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இது ஃப்ரண்ட்டோட இது பாருங்கள். ஸோ MRFில் வந்து இந்த சென்டர் கன்சோல் லைன் வந்து இருக்காது. ஸோ இந்த இடம் வந்து ப்ளைனாக இருக்கும். ஸோ வந்து பைக் வந்து பஞ்சர் ஆகிறது வந்து ஈஸியாக வந்து இப்போது ஆணி எல்லாமே வந்து டைரெக்டாக MRFில் வந்து சீக்கிரம் ஏறிடும். ஸோ இந்த கன்சோல் லைன் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சீக்கிரம் வந்து ஆணி வந்து ஏறாது, வேறு எதுவுமே ஏறாது, பஞ்சர் அதிகமாக ஆகாது. பட் MRFில் வந்து ரியர் டயரும் சரி ஃப்ரண்ட் டயரும் சரி ஈஸியாக பஞ்சர். ஏன்னா இந்த சென்டர் கன்சோல் லைன் வந்து ஃப்ரண்ட் டயர் இருக்காது. ரியர் டயர் வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்கும் பேக் டயரில். ஸோ அது வந்து பஞ்சர் வந்து சீக்கிரம் ஆகும் MRF கம்பேர் பண்ணும்போது. ஸோ CEAT வந்து சூஸ் பண்ணுங்கள். பெட்டர் குவாலிட்டி, பெட்டர் லைஃப் அண்ட் லெஸ் ப்ரைஸ் கம்பேர்ட் டு MRF. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.